பாண்டவர்களுடைய அது ஒரு விதத்தில் சந்ததி, அந்த ஒரு குலம், கிருஷ்ணருடைய குலம் ஏதேனும் ஒரு விதத்தில் ஒரு ராஜாக்கள் மூலமாக வரும். அஸ்வத்தாமா இருக்கார். அதாவது பஞ்சபாண்டவர்கள் கௌரவர்கள் 100 பேருக்கும் ஆச்சாரியன் துரோணாச்சாரியர். துரோணாச்சாரியருக்கும் கிருபிக்கும் பிறந்த ஒரே ஒரு பிள்ளை அஸ்வத்தாமா. அஸ்வத்தாமா இந்த அபிமன்யுவின் குழந்தை, உத்தரை கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை கொல்ல வேண்டும் என்று நினைத்து பெருமாள் ரட்சித்து கொடுத்தார். அவனுக்கு தான் பரீட்சித்துன்னு பேர். அந்த சமயத்துக்கு அப்புறம் இந்த அஸ்வத்தாமாவுடைய வம்சம் தொடர்ந்தது. அந்த அஸ்வத்தாமாவினுடைய வம்சம்தான் பல்லவ மன்னர்கள். இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரத்துல பல்லவர்கள் ஆண்டார்கள்னு சொல்றோம் இல்லையா, கிளியரா பல்லவர்கள் சொல்லிவிட்டா நாங்க பரத்வாஜர், துரோணர், அஸ்வத்தாமா வம்சத்துல வந்தவர்கள். இதே ராமரோட வம்சம் இருக்கு பாருங்க. ராமருக்கு 2 பிள்ளைகள், லவன், குஷன். அந்த குஷனுடைய வம்சத்துல 32 34வது ராஜாவுக்கு தான் பிருஹத்பலன்னு பேர்.